ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு செம்மையான கிளாஸ் ஸ்குவாட் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். இது என்னோட ஃபஸ்ட்டு வீடியோ, அதனால உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க கைஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஓடுவோம்னு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இப்போ பாருங்கள் கைஸ், போய் சுற்றி வருவோன்ட்டு இப்படி வந்துட்டேன். இப்போ பாருங்கள் கைஸ், ஒரு செம்மையான ஹெட் விழும் பாருங்கள். அதனால எனக்கு சிக்னல் ட்ரபிள்ன்றதுனால அந்த பக்கம் அங்கே போயிடுச்சு கைஸ். ஆனாலும் ஒரு மேக்கப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள் கைஸ், அவரை இங்கே வந்து நிற்பேன் கைஸ். இவரை வந்து அவர் முடிச்சிடுவார். ஸோ நான் வந்து ஒருத்தரை ரிவ்யூ பண்ணுறதுக்காக அங்கே போவேன். அதனால இந்த மேட்ச் எங்களால் ஜெயிக்க முடியல. ஆனால் போயா நம்ம தான் கைஸ் எடுப்போம். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரிவ்யூ பண்ணுவேன் போயிட்டு. இப்போ பாருங்கள் கைஸ், பின்னாடி இருந்து அடிப்பாங்க. நானும் ஓரளவுக்கு டேமேஜ் கொடுப்பேன். பட் ஆனால் இந்த மேட்ச் ஜெயிக்க முடியல. இப்போ பாருங்கள், அடுத்த மேட்ச் MP5 வாங்கிப்போம். இப்போ ஓடுவோம்னு மறுபடியும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இப்போ பாருங்க guys, உள்ள ஒரு செம்மையான ஒரு இது நடக்கும் பாருங்க. இங்க ஒரு ஃபன் நடக்கும் பாருங்க guys. எனிமே காண யாரை சொல்றேன்னு கேட்காதீங்க. சரி வாங்க போயிடுவோன்ட்டு நான் வெளியே போவேன். இப்போ அதான் நம்ம டீம் ஆள் ஒருத்தரை நாக் பண்ணிட்டாரு. நான் தைரியத்தில் வெளியே போய் 2 கில்லு காய்ஸ். இப்போ அவர் ஏற்கனவே டேமேஜ் கொடுத்து வச்சிருக்காரு 2 பேருக்கும். ஸோ அதனால் ஈஸியாக இந்த கேமை ஜெயிச்சிட்டோம். வாங்க காய்ஸ், அடுத்த கேமுக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பயுமே டபுள் புல்லட் ஷாட் கன் வேணும். ஸோ நம்ம டபுள் புல்லட் ஷாட் கன்னை வாங்கிட்டு ஒரு மஷ்ரூம் ஒன்று வாங்கிப்போம். இப்போ பாருங்க guys, சிக்னல் இல்லாமல் மறுபடியும் எனக்கு இது செகண்ட்ஸ் ஓடும் பாருங்கள். 8:2 அது மாதிரி மாறி ஓடும். ஸோ இப்போ வந்துச்சு guys சிக்னல். இப்போ பாருங்கள், மேலே போன உடனே டெசர்டிக்கல் கன்னை வச்சு ஒருத்தன் அடிப்பான் பாருங்கள். ஜஸ்ட் மிஸ் guys, இன்னும் ஒரு புல்லட் பட்டிருந்தா அதனால் நாக் டவுன் ஆகிருப்பேன். என்னடா இருக்குது டெசர்டிக்கல் கன்னில் அப்படின்னு நானும் எடுத்தேன் guys வெறி கொண்டு. ஆனால் அவங்க முடிச்சு விட்டாங்க. இவங்க எல்லாருமே நம்மளை விட நல்ல பிளேயர்ஸ் தான் guys. நம்மளை விட இல்லை guys, சாரி, என்னை விட நல்ல பிளேயர்ஸ் தான் guys எல்லாருமே. பாருங்க, நான் குதிச்சு எவ்வளோ நேரம் ஆகுது ஜம்ப் பண்ணி. பட் இப்போ தான் எனக்கு இதுவே குறையுது லைஃபு. பாருங்க கைஸ், அவங்க சிக்னல் இல்லாமல் ஒருத்தாங்க இருக்கான் போல இருக்குது. அதனால் ஜோனில் மாட்டி போயிட்டான். சரி வாங்கி போகணும். 5 குளோவால் வாங்கிட்டு இப்போ போவோம். ஓடு. சி காய்ஸ், இப்போ அதானே எல்லாரும் சிக்னல் இல்லாதானன்ட்டு தில்லா ஏறுவாங்க காய்ஸ். இப்போ விழும் பாருங்க அடி. இன்னும் ஒரு அடி விழுந்து தான் நான் நாக் டவுன் ஆகிட்டு இருப்பேன் காய்ஸ். இப்போ பாருங்க, டெசர்டிக்கல் ஹெட் ஷாட் போடலான்ட்டு மேலே தூக்கும். அதுக்குள்ள நம்ம டீம் ஆள் முடிச்சிடுவாரு. ஸோ இப்போது மேலே போகலான்ட்டு போவேன். அதுக்குள்ளே நம்ம டீமால் முடிச்சிடுவாங்க. சரி, அவரை வெளியே கொண்டு வரலான்ட்டு க்ளோவால் ஒன்று போடுவாங்க. அவரை வெளியே கொண்டு வரலாம் அப்படின்ட்டு அவர் வருவார். பட் அவரை முடிச்சு விட்டாங்க. சரி நம்ம கண்ணை போன்ட்டு பொறுக்கிட்டு கீழே ஓடுறேன். பாருங்க guys, இப்போ 2க்கு 2 guys. இப்போ ஒருத்தர் நாக் ஆகிடுவார்.
இப்போ நம்ம போனால் நம்மளையும் முடிச்சு விட்ருவாங்கன்ட்டு நான் திரும்பி போய் சுற்றி வரலான்ட்டு போவேன். இப்படி இந்த பக்கம் வரமாட்டாங்கன்னு தெரியும். ஓ இப்படி போய் வரலான்ட்டு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்காகவே ஒன்று ஓடி வரும் பாருங்கள். இங்கே இல்லை கைஸ், அங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு வீடியோன்றதுனால நான் என்னென்னத்தை மாற்றிக்கணுன்றதை நீங்கள் உங்களோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். சேனல் லோகோ நல்லா இருக்கா பாருங்கள், இல்லாட்டி நம்ம லோகோவை மாற்றிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க கைஸ், நானும் வீட்டை சுற்றி ஓடுவேன். ஆனால் நான் சுற்றுற இடத்துல தான் அவன் இருப்பான், அதை பார்க்காம. இப்போ பாருங்க கைஸ், ஒரு செம்மையான ஒரு இது நடக்கும் பாருங்க. நான் பின்னாடி போய் ஜோன் க்ளோவால் போட்டுரும், பட் ஜோனில் இதுவாகிடும். இப்போ பாருங்க, நான் எகிரி அடிப்பேன், அவன் கரெக்டாக வந்து என்னோட இதில் மாட்டிப்பான். ஸோ இந்த மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோம். பாருங்க கைஸ், பாருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை கொடுங்க கைஸ். சரி, நம்மளுக்கு க்ளோவால் 10 இருக்கிறதுனால கிரானைட் வாங்கிட்டு ஓடலான்னு பார்ப்பேன். அதுக்குள்ளே ஃபோன் மக்கர் பண்ணோம். இப்போ பரவாயில்ல. சரி, புஷ் பண்ணலான்ட்டு இங்கே போய் நின்றுட்டு அப்புறம் புஷ் பண்ணுவேன். பாருங்க கைஸ், இப்போ ஒரு இது நடக்கும். நான் க்ளோவால் போட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான் க்ளோவால் விழுவும். பார்த்தா நோ சிக்னல். பாருங்க கைஸ், அங்கே ஒரு க்ளோவால் போட்டேன், பட் க்ளோவால் விழாது. வருவான், எகிரி அடிப்பான், அவன் ஒருத்தன் நாக் டவுன் ஆகிடுவான். இங்கே போட்ட க்ளோவால் இப்போ தான் விழும். இப்போ அடிப்பேன், அவன் மேலே அடிப்படா. ஸோ க்ளோவால் ஒன்று போட்டு இந்த பக்கம் வந்தால் க்ளோவாலை தாண்டி போயிட்டுருப்பான் கைஸ். முடிச்சு விட்ருவேன். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இங்கேயே நம்மளோட இது முடிஞ்சிடும். அதுக்குள்ளே நம்ம டீம் ஆளுங்கிற அவங்க 2 பேரை போட்டுருவாங்க கைஸ். இப்போது பாருங்கள், அவ்வளோதான் கைஸ், கேம் முடிஞ்சிச்சு கைஸ். நீங்கள் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும் கைஸ். மறக்காமல் பண்ணிடுங்க ப்ளீஸ். பாய் கைஸ்.